வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். 80 சவுண்ட் எஃபெக்ட் என்றால் என்ன, அந்த 80 சவுண்ட் எஃபெக்டை எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. 80 சவுண்ட் எஃபெக்ட் என்றால் என்ன, எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். 80 சவுண்டு எஃபெக்ட் மேக்கிங் வீடியோ உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹெட்ஃபோனை யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும். தம்பி, வலது காதை கொடு, அவனை சொல்கிறேன், நீ அதை நல்லா கேட்டுக்க. நீ ரொம்ப நல்லவன், சரியா? கொஞ்சம் அப்படியே இரு. இப்போ இடது காதை கொடு. இடது காதுக்கு வந்துட்டேன்னா ஒரு விஷயத்த சொல்கிறேன், இதை நல்லா கேட்டுக்க. நான் ரொம்ப கெட்டவன், சரியா? அப்படியே இரு. இப்போ வலது காதுக்கு வந்துட்டேன்னா முதல்ல நான் என்ன சொன்னேன் ஞாபகம் இருக்கா? நீ நல்லவனாக இருக்கலாம், ஆனால் நான் கெட்டவன், சரியா? அப்படியே இரு, இதை வர. ஆனால் நான் ரொம்ப கெட்டவன், நீ நல்லவனாக இருந்து என்ன பண்ணுறது? நான் சொல்வதை நீ கேட்டாகணும். இடது காதில் கேட்குதா? நல்லா கேட்டுக்கோ. 80 சவுண்ட் எஃபெக்டை கேட்டிருப்பீங்க, இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். 80 சவுண்ட் எஃபெக்ட் மேக்கிங் வீடியோ வேணும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ கண்டிப்பாக நாங்கள் அப்லோட் பண்ணுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. இது போன்ற வீடியோக்களை மேலும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம்.